நீ மழலை எனக்குள் நீ இருந்தால் அது தவறே இல்லை. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிஷினில் வந்துட்டு எப்படி வந்து ஊசி வந்து ஃபிட் பண்ணுறது அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்போவுமே பார்த்திங்கன்னா ஊசி வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக தான் வாங்கணும். அப்போ தான் வந்துட்டு ஊசி வந்து உடையாமல் இருக்கணும். ப்ளஸ் வந்து நூல் வந்து அடிக்கடி வந்து அந்து போகாமல் இருக்கும். ஸோ அதனால் நம்ம பார்த்து வாங்கணும். ஊசி வாங்குகிறப்போ கம்பெனியானதாக பார்த்து வாங்கணும். பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம ஃபேண்ட்டெல்லாம் தைக்கிறதுக்கு வந்து 18 சைஸ் ஊசி கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பனியன் கிளாத்து அந்த மாதிரி தைக்கிறப்போ 14 வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 16வது நம்பர் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக நம்ம தைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஊசி வந்து ரொம்ப குவாலிட்டியானது. ஸோ நல்ல கம்பெனி ஐட்டமாக தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம எப்படி வந்து மிஷினில் ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நேற்று பார்த்திங்கன்னா என்னோடய ஊசி வந்து உடஞ்சிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் கனமானது வந்து தைக்கிறப்போ என்ன பண்ணிட்டேன்னா ரொம்ப வந்துட்டு ஃபாஸ்ட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து நம்ம எப்போவுமே செய்யவே கூடாது. நான் எத்தனை தடவை அதை கவனித்தாலுமே அந்த மிஸ்டேக் வந்து எனக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. நீங்களும் அது நம்ம இப்போ பிகினர்ஸாக இருக்கிறப்போ அதை ரொம்ப ரொம்ப நம்ம கவனித்து தான் நம்ம பண்ணணும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கனமான துணியை வந்து நம்ம தைக்கிறப்போ ரொம்ப ஸ்லோவாக வந்து அதை நம்ம கொண்டு போடணும். ப்ளஸ் பின்னாடி அந்த பெடலை தூக்கி விட்டுட்டு லைட்டாக தூக்கி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் தைச்சோன்னா மேக்ஸிமம் ஊசி உடையாமல் தைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த ஊசி வந்து நம்ம எப்படி ஃபிட் பண்ணலான்னு பார்க்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மிஷினை பொறுத்து ஒவ்வொரு ஊசி வரும். பட்டை ஊசி, உருட்டு ஊசின்னு சொல்லுவாங்க. என்னோடய மிஷின் வந்து பார்த்திங்கன்னா உருட்டு ஊசி தான். ஸோ நான் உருட்டு ஊசி தான் நான் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு நான் என்னோடய மிஷினோட வீடியோ வந்து போட்டிருப்பேன். மெரிட் தான், சிங்கர் மெரிட் ரெண்டுமே ஒன்று தான் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியானது. நம்மளுக்கு வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் தைக்கிறதுக்கு. ஸோ பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வாங்க நம்ம ஊசி எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நான் ஊசி வந்து எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும் என்னோடய ஊசி வந்து உருட்டு ஊசி. ஸோ 16 நம்பர் சைஸு. இதில் நம்ம மெயினாக ஊசி மாட்டுறப்போ கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா ஊசியில் வந்து கோடு இருக்கும். அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அங்கனுக்குள்ளே வந்து கோடு மாதிரி ஒரு சைடு இருக்கும். ப்ளஸ் வந்து சப்பட்டையாக இருக்கும். சப்பட்டையான சைடு ஒன்று இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம அதை கவனித்து தான் நம்ம ஊசி வந்து ஃபிட் பண்ணணும். எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த சப்பட்டையாக இருக்கு இல்லையா, இந்த சப்பட்டையான பக்கம் வந்துட்டு நம்ம வந்து நூல் வந்து கோர்க்கிறதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா மிஷினுக்கு வந்து வலதுபுறமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த சப்பட்டை கோடு வந்து இடதுபுறமாக வர மாதிரி வரணும். கரெக்டாக நம்ம ஃபிட் பண்ணணும். இதை ஊசி உத்து பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து சப்பட்டை, இது வந்து கோடு சைடு, இது வந்து சப்பட்டை சைடு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஊசி மாட்டுறதுக்குன்னு ஒரு அளவு கொடுத்துருப்பாங்க. அதில் வச்சுட்டு சப்பட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வலது பக்கம் வர மாதிரியும், இந்த கோடு வந்து இடது பக்கமாக வர மாதிரி பண்ணணும்.